அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம MMA ஷீப் ஃபார்முக்கு தான் வந்திருக்கேன். நம்ம சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர்ஸ் வருது. நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன், சரிங்களா? உங்களுக்கு உங்கள் லொக்கேஷன்லேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் வருது தூரம்னு சொல்லி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஆக்சுவலி நான் இங்கே வந்த மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கடா எடுக்கிற ஒரு ஐடியா இருக்குது. நான் வளர்க்க போகிறேன் கடா, சரிங்களா? ஸோ அதுக்கு தான் நான் கடா பார்க்க வந்தேன். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கும் வந்து நிறைய கடாக்கள் நீங்களே பார்க்கலாம், சேல்ஸ்க்கு அவைலபிளாகவும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஆல்ரெடி புக்கிங் பண்ணியிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த 3 கடை நிற்குது இல்லை, இது 3மே வந்து புக்கிங் ஆகிடுச்சு. மாஷால்லா நல்ல சைஸ் 3மே. நெக்ஸ்ட் இயர்க்காக வாங்கிட்டாங்க. எப்படியும் பக்ரீத் வரதுக்கு ஒரு 8 மாதம் இருக்குது. ஸோ ஒரு நல்ல சைஸ் கொண்டு வந்துடலாம். இது வந்து 3மே புக்கிங் ஆகிடுச்சு guys, சரிங்களா? இது வந்து ப்ரைஸ் எதுவும் கேட்காதீங்க, இது 3மே வந்து புக்கிங் ஆகிடுச்சு. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து புக்கிங் ஆகலை, சரிங்களா? இது வந்து அவைலபிளாக இருக்குது சேல்ஸுக்கு, இதுவும் இருக்குது. நான் பொறுமையாக காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பிரதர் நம்பர் நான் தரேன், இல்லைனா என்னோடய நம்பர் நான் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம், சரிங்களா? ஒன்று என்னோடய நம்பர் இருக்கும், இல்லைனா பிரதர் நம்பர் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கிற குட்டிங்க. நீங்களே பார்க்கலாம், ஒரு 7 மாதம் அவ்வளோதான் இருக்கும் இந்த குட்டிங்களுக்கெல்லாம். இப்போ ஃபீடிங் டைம்ன்றதுனால வந்து எல்லாருமே நின்றுட்டு ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயா தான் வந்து தீவனம்லாம் ரெடி பண்ணி அங்கே கொண்டு வந்து ஆடுங்களுக்கு வைப்பார். ஐயாவும் அவங்க அம்மா இருக்காங்க. நான் இன்னும் செலக்ட் பண்ணல கைஸ் கடா, நான் இன்னும் எடுக்கணும், நான் எடுக்கலை. உங்களுக்கு பிடிச்சிருக்க கடாவை நீங்கள் வந்து அவைலபிளாக இருக்கிற இதில் இருந்து மட்டும் நீங்கள் கேளுங்க, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்ன ரேட்டு என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி கேளுங்க. மேக்ஸிமம் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணாதீங்க. இது எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இந்த ரோலை நீங்கள் பார்த்த எல்லா கடாவும் வந்து இப்போதைக்கு வந்து அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? இதுவும் அவைலபிளாக தான் இருக்குது. நல்ல கலர் குட்டி இது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து சிரோஹி. இது வந்து சேல்ஸுக்கு கிடையாது, இது வந்து ப்ரீடர், சரிங்களா? அங்கே ஃபீமேல் ஆடுங்க இருக்குது, நிறைய ஆடுங்க இருக்குது. அதுங்களோட ப்ரீடர் வந்து இது சிரோஹி. இதுலேருந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இந்த கடாலேருந்து அது வரைக்கும் வந்து அவைலபிளாக இருக்குது சேல்ஸ்க்கு, சரிங்களா? ஸோ யார் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ டெஃபினெட்லி கால் பண்ணி பேசுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். நான் பொறுமையாக தான் காட்டிருந்துருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை காட்டுறேன், பார்த்துங்க. எந்த கடை உங்களுக்கு பிடிச்சிருக்கோ கால் பண்ணி பேசுங்க. இது வரைக்கும் சேல்ஸ்க்கு இருக்குது, சரிங்களா? இது வந்து பெரிய கடாங்க, இது வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து ஹெவி சைஸ். இது மாஷல்லா அருமையான கடை, பிளாக் ஃபேஸ் வேறு. நல்ல பெருசு.
சைஸு. பல்ல போடலை, அது சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். இது வந்து இன்னும் பல்ல போடலை பாருங்கள். பிளாக் ஃபேஸ். இது வந்து சேல்ஸ் ஆகிடுச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கண்கருப்பு இருக்குல்ல, இது எல்லாமே வந்து புக்கிங்கில் இருக்குது. சரிங்களா, இதெல்லாம் சேல்ஸ் கிடையாது. எல்லாமே புக்கிங் தான். மேபி இந்த மார்ஷல்லாம் மேபி கொடுத்தாலும் கொடுப்பாங்க. சரிங்களா, இது யாருக்காவது வேணும்னா கால் பண்ணி பேசுங்க. கன்ஃபார்ம் கிடையாது, ஒரு டவுட்டில் தான் சொல்கிறேன் நான். ஓகேங்களா, இது மட்டும் இதெல்லாம் தரமாட்டாங்க. இதெல்லாம் புக்கிங்கில் இருக்குது. 4, இது 2, இது 2. இப்போ வந்து நம்ம அந்த சைட் போகலாம். இந்த சண்டை போட்டுக்குது பாருங்கள். ஐயா வராரு விலைக்கு விடுறதுக்கு. டெய்லி நடக்கும் இப்படி தான். இங்கே பிரதர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க. இது வந்து சேல்ஸ்க்கெல்லாம் கிடையாதுங்க இது. சரிங்களா, இது வந்து சேல்ஸுக்கு கிடையாது. அந்த சைடு நம்ம பார்த்தது மட்டும்தான் சேல்ஸுக்கு. இது எதுவுமே சேல்ஸு கிடையாது. இந்த ரோலை இது வரைக்கும் சேல்ஸுக்கு வந்து கிடையாது. இந்த ஃபீமேல், சரிங்களா, இங்கே ஃபீமேல் வந்து இருக்குது பாருங்கள். தலைச்சேரி, பியூர் தலைச்சேரி இருக்குது, அண்டு போயர் இருக்குது, அண்டு தலைச்சேரி போயர் கிராஸ் கூட இருக்குது இதில். சரிங்களா, இது எல்லாமே வந்து சேல்ஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. கிட்ஸு கூட இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம், செப்பரேட்டாக வச்சுருக்காங்க கிட்ஸு. கிட்ஸு கூட இருக்குது. கிட்ஸு கூட வந்து சேல்ஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது. அண்டு அடல்ட்ஸ் கூட இருக்குது. சரிங்களா, ஃபீமேல் அது ப்ரீடர் அங்கே இருக்குது தெரியுமா, அது சேல்ஸு கிடையாது. பட் மற்றபடி இந்த ஃபீமேல்ஸு, அடல்ட் ஃபீமேல்ஸ் அண்ட் கிட்ஸ் எல்லாம் வந்து சேல்ஸுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா வாங்குறதுக்கு டெஃபினெட்லி வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். இன்ஷால்லா. ஃபீமேல்ஸ்லாம் நல்லா இருக்குதுங்க, மாஷால்லா. நல்லா பெருசு, அருமையாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணி வளர்த்துருக்காரு பிரதரு, நீங்களே பார்க்கலாம். இது வந்து ஷார்ட் பிரீட் கூட இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இது கிராஸ்ன்னு சொன்னார் பிரதர். ஃபீடிங் இங்கேருந்து தான் ரெடி பண்ணிவிட்டு வந்து போய் போடுவாங்க அங்கே ஆடுங்களுக்கெல்லாம். இன்ஷால்லா உங்களுக்கெல்லாம் வீக்லி வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு நான் கடை வாங்கி வளர்க்கலான்னு ஒரு பிளானுங்க. சரிங்களா, மெயினாக அதுக்கு தான் வந்தேன். அதே நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. என்ன பிரதர் வீடியோஸே வருதில்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி. ஒர்க்கு பிஸி, அதனால தான். அண்ட் இதுக்கப்புறம் இன்ஷால்லா உங்களுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறேன் வீக்லி வீடியோ வர்ற மாதிரி. அண்ட் இந்த ரோலை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, அவைலபிளாக இருக்குது கிட்ஸு. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ டெஃபினெட்லி கால் பண்ணுங்கள். இதெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிற கிட்ஸுங்க, எல்லாம் தரமான குட்டிங்க, எல்லாம் தரமான குட்டிங்க. ஸோ யார் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அண்ட் நான் கூட சொன்னேன் இல்லைங்களா, கடை எடுக்க போகிறேன் வளர்க்க போகிறேன்னு சொல்லி. ஆல்ரெடி ஒரு சண்டை கடை எடுத்திருக்கேன். அது பற்றின ஃபுல் டீட்டெயில் நான் வீடியோவில் போடுறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு அப்டேட்டாக இருக்கும் வீக்லி. ஸோ இன்னும் நெல்லூர் ஜுடிப்பி இன்னும் ஒரு சில சண்டை கடை வாங்குற கூட பிளான் இருக்குது. ஒரு இடத்துல விட்டு இருக்கிறேன்.
சரிங்களா, நம்ம சென்னையில் தான். ஸோ அந்த அப்டேட் வந்து உங்களுக்கு நம்ம சென்னையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அண்டு ஆடு யாரெல்லாம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு அந்த டைம் இல்லை, இடம் இல்லை, அந்த மாதிரி அந்த இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அந்த வீடியோ பிடிக்கும் இன்ஷால்லா. சரிங்களா? ஓகே கைஸா, நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டு அதே மாதிரி இங்கே அடிக்கடி கிட்ஸை வந்து வந்துக்கிட்டே இருக்கும், சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும். அண்டு அப்டேட் புதுசாக வர கிட்ஸு கூட நான் வந்து இன்ஷால்லா இதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோஸில் இன்ஷால்லா நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.